Biggest bird in the world. உலகிலேயே மிகப்பெரிய பறவை இனம் எது? இந்த பறவையோட பேர் உங்களுக்கு தெரியுமா? எஸ், ஆஸ்ட்ரிச். இதுதான் மிகப்பெரிய பறவை இனம். ஸ்மாலஸ்ட் பேர்ட் இன் த வேர்ல்ட். மிகச்சிறிய பறவை இனம் எது? Hummingbird. Find name of the bird. இந்த பறவையின் பெயர் என்ன? நல்லா பாருங்க. Flamingos. Name a bird which cannot fly. பறக்க முடியாத பறவை இனம் எது?